ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கேலக்ஸி. இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கோம்னா வாட்டர் ஃபவுண்டைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்க வீட்டை டெக்கரேட் பண்றதுக்கு இந்த வாட்டர் ஃபவுண்டைன்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ரொம்ப பிரீமியம் குவாலிட்டியில அஃபோர்டபிள் காஸ்ட்ல டைரக்டா இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஹோல்சேலுக்கு வேணாலும் ரீட்டைலுக்கு வேணாலும் என்ன டிஎம் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா நம்மகிட்ட விநாயகர், புத்தர்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாத்தையுமே வீடியோல காட்டுறேன். ஒவ்வொன்றிலையும் நமக்கு 4-5 வெரைட்டி வந்திருக்கு விநாயகர்ல. இது நான் ஆல்ரெடி நமக்கு ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்த கலெக்ஷன்ஸ். முருகர் விநாயகர்ல கிட்டத்தட்ட 10-15 ஐட்டம்ஸ் வந்திருக்கு. எல்லாத்தையும் காமிக்கிறேன். இது ஆர்டர் பண்ணணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோல இருக்கு. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காம மெசேஜ் பண்ணுங்க, இல்ல கமெண்ட்ல உங்க மொபைல் நம்பர் கொடுங்க. இதோட கேட்டலாக்ஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு ஷேர் பண்ணி வைக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.